வீடியோ போட்டு ஒரு வாரமாவது வக்கால ஓலி வீட்டில் படுத்து தூங்கி நிற்கிறியாடா? சீம்ஸை ஒரு வாரமாக ஆளே காணோம். அப்போ திடீர்னு இன்விடேஷனோட எங்கள் எல்லாரையும் பார்க்க வந்தான். என்னடா கல்யாணமா? இல்லைடா, லோன் போட்டு ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்கடா எங்கள் வீட்டில். நாளைக்கு ஓப்பனிங்கு, நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்துடணும்டா. பார்த்துக்கோ பெர்ரோ, நம்ம கூடவே வெட்டியாக சுற்றிட்டு இருந்தவன் இன்றைக்கி ஹோட்டல் வரைக்கும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கான். இது கொஞ்சம் கூட சரியில்லை. விட்ரா, நம்ம பையன் தானே, வளரட்டும். அவன் கூப்பிட்ட மாதிரி நாங்கள் எல்லாரும் ஹோட்டல் ஓப்பனிங்க்கு போயிருந்தோம். அப்போ சீம்ஸ் அப்பா எங்களை பார்த்து, தம்பி நீங்களாம் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? அவனுங்களாம் சும்மா வெட்டியாக தான்ப்பா இருக்கானுங்க, வேணா நம்ம ஹோட்டலில் க்ளீனராக சேர்த்துக்கலாமா? கி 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 அவன் சொன்னது ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு பெர்ரோ. அவன் இடத்துல வச்சு போடணும். ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போய் க்ளீனராக சேருவோம். சண்டே டைமு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. டாகி அவன் வீட்டில் பிடிச்ச எலியோட வாழை கட் பண்ணி பிரியாணி சட்டிக்குள்ளே போட்டான். ஏய், இங்கே 2 பிரியாணி எடுத்துருவா. பிரியாணியில் எலி வாள் இருக்கிறது தெரிஞ்சு அந்த கஸ்டமர் ஃபுட் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. யோ, ஒரு எலி வாள் இருக்கிறது கூட தெரியாம எப்படியா நீ ஃபுட் எடுத்துட்டு வந்து டேபிள்ல வச்சா? இவன் கடைக்கு சீல் வைங்கயா. மறுபடியும் சீம்ஸ் முன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாம தான் சுத்திட்டு இருந்தான். டேய் டாகி, இந்த மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்க கூடலாம் எதுக்குடா சுத்திக்கிட்டு? வாடா நம்ம வேற ஹோட்டலுக்கு போலாம்.